ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கான விக்கல். இந்த விக்கல் ஏன் வருது, அதுக்கான காரணம் என்ன, விக்கலை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க விவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாக விக்கல் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வர்ற விக்கலுக்கும் குழந்தைங்களுக்கு வர்ற விக்கலுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிறந்த குழந்தைக்கு விக்கல் வர்றதுக்கான காரணம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக பால் குடிப்பதன் மூலமாக தான் இந்த விக்கல் வருது. செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக அந்த குழந்தைங்க காற்றை முழுங்கிடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரைப்பை நல்லா பெருசாகிடும். அப்படி பெருசாகிடுச்சு அப்படின்னா இரைப்பைக்கு பக்கத்தில் இருக்க டயஃபம் அப்படிங்கிற விஷயத்தை இது தொட ஆரம்பிக்குது. ஒன்ஸ் இந்த இரைப்பை டயஃபம் பக்கத்தில் போயிடுச்சு அப்படின்னா இந்த டயஃபம் சுருங்கி விரிய ஆரம்பிச்சிடும். அப்போதான் நமக்கு அது விக்கலாக தெரிய வருது. இதில் என் பேபிக்கு எப்படிலாம் விக்கல் வந்துச்சு அப்படிங்கிற காரணம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் அவன் அளவுக்கு அதிகமாக பால் குடிச்சிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல் வரும். செகண்ட் அதிகமாக சிரிப்பான். அதிகமாக சிரித்தாலும் விக்கல் வருது. ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால தான் என் பேபிக்கு விக்கல் வந்துச்சு. இதை நான் டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உடம்பில் உள்ள உறுப்புக்கெல்லாம் விரிய ஆரம்பிக்கும் போது இது ஆட்டோமேட்டிக்காக விக்கல் வர ஆரம்பிக்கும். ஸோ இது நார்மல் தான். ஸோ இதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. விக்கல் வந்த உடனே நீங்கள் தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். 3 மந்த்துக்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களுக்கு லைட்டாக ஹாட் வாட்டர் சூடு பண்ணி கொடுங்க, சரியாயிடும். ஸோ இதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் 5 to 10 மினிட்ஸ்லேயே இந்த விக்கலை நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதிக நேரம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை தானே அவங்க. ஸோ அவங்களுடைய நெஞ்சுக்குழி வலிக்க செய்யும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உடனே நீங்கள் தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். இதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ என் குழந்தைக்கும் அப்படி தான் நான் ட்ரை பண்ண சரியாயிடுச்சு. ஒரு குழந்தையோட வயிற்றோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 90 to 120 ml தான். நீங்கள் அளவுக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விக்கல் வரதான் செய்யும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் விக்கல் எடுத்தால் அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஒரு நாளைக்கு 5-6 தடவை கண்டினியூவாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க உங்கள் பேபி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் தான் செக் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.